ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறீங்க. என்னோடய தேர்ஸ்டே ரொட்டீனை நான் வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கேன். அதை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 2 டேஸாக சென்னையில் நல்ல மழை, காற்று ரொம்ப அடித்ததில் செடியெல்லாம் மேலே வச்சுருந்தேன், எல்லாம் கீழே விழுந்துடுச்சு. இது ஃபுல்லாக இன்றைக்கி க்ளீன் பண்ணணும். என்னோடய பால்கனியில் பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன கார்டன் தான் செட் பண்ணியிருக்கேன். நிறையா செடி வைக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முடியறதில்ல. அதனால சின்னதாக செட் பண்ணியிருக்கேன். இப்போது இதெல்லாம் நீட் பண்ணிக்கலாம். இப்போது மார்னிங் நான் என்ன டிஃபன் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே பாஸ்தானா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி மார்னிங் டிஃபன் வந்து பாஸ்தா. இந்த சம்மருக்கு நம்ம உடம்பு சீக்கிரமாக டீஹைட்ரேட் ஆகிடும். அதனால் நிறைய வாட்டர் குடிங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆப்பிள் கட் பண்ணி என்னோடய பாப்பாவுக்கு கொடுத்துட்டு லஞ்சு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கிட்ஸ் இருந்தாங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டே இருங்க, 1 ஹவருக்கு ஒருக்கா. இப்போ மத்தியானம் லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி செய்ய போகிறேன். நீங்கள் எப்போவுமே பிரியாணி செய்யும்போது அதுக்குண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செய்ய ஆரம்பிங்க. ரொம்பவே ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மஷ்ரூம் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான அத்தனை இன்க்ரீடியன்ட்ஸும் நான் எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி எல்லாமே சாப் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மஷ்ரூம் பிரியாணி ரெசிபி வந்து ஏற்கனவே நான் சேனலில் போட்டிருக்கேன். அதனால சும்மா கிளிப்ஸ் மட்டும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு மேலே ஐகார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. எந்த பிரியாணி செய்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம நெய் எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டேன். இதில் நெய்யும் எண்ணெயும் ஊற்றிட்டு வாசனை பொருட்கள், முந்திரி எல்லாமே போட்டு வதக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு வதக்கியாச்சு. பிரியாணிக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த வெங்காயம், தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு கலரும் கிடைக்கும், பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். தக்காளி வந்து அரைச்சி போட்டதை விட நீங்கள் அப்படியே போடுங்க, நல்லாயிருக்கும். மஷ்ரூம் வந்து நீங்கள் தனியாக விசில் விட்டு வேக வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. அந்த மசாலா கூடயே போட்டு எல்லாம் பெரட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேயே தண்ணி விடும். அதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் பாயில் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டுட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் அரிசி போடும்போதும் மசாலாவோட அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் பிரியாணி இது மாதிரி கலர்ஃபுல்லாக கிடைக்கும் உங்களுக்கு. பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. பிரியாணி வேறு லெவலில் வந்திருந்தது. நான் மேலே ஐகார்டில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மஷ்ரூம் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஆரஞ்சு ஜூஸ் போடுறேன். ஆரஞ்சு ஜூஸ்க்கு நீங்கள் மில்க் ஊற்றியும் போடலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் ஆரஞ்சும் சுகரும் ஆட் பண்ணி இதை நல்லா அரைச்சிக்க போகிறேன். அரைச்சி வடிகட்டி அப்படியே குடிச்சிக்கலாம். இந்த சம்மருக்கு இது மாதிரி ஏதோ ஒரு ஜூஸ் இடையில எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிரியாணிக்கு ரைத்தா பண்ணிடலாம். இது ஒரு சிம்பிளான ரைத்தா தான். தயிர் ஊற்றிட்டு அதில் பொமோகிரானட் போட்டிருக்கேன். இதில் கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் போட்டிருக்கேன். இப்போது இதில் ரைத்தாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவுமே நான் இதில் ஊற்றலை. இப்போ இதையே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பீட்டர் இருந்தாலும் அதில் பீட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரைத்தா வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக கலங்கும். இதில் நீங்கள் பீட்ரூட், கேரட், டொமேட்டோ எது வேணாலும் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்போ சூப்பரான பிரியாணியும் ரைத்தாவும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. இப்போ மத்தியானம் லஞ்சு முடிச்சுட்டு பால்கனி ஃபுல்லாக நீட் பண்ணிட்டேன். கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி போய் பாருங்கள் என்னோடய பால்கனி எப்படி இருந்ததுன்னு, இப்போ எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக வாட்டர் ஊற்றி டெட்டால் ஊற்றி ஃபுல்லாக பால்கனி ஃபுல்லாக நீட் பண்ணிட்டேன். செடியும் ஓரளவுக்கு செட் பண்ணியாச்சு. இது நாள் வரைக்கும் நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் தான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன்.
இனி வந்து இது மாதிரி டே ரொட்டீன் vlog எடுத்து போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா குக்கிங் பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். இது மாதிரி vlog எடுத்து போடும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால இனி நம்ம சேனலில் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய பால்கனியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன செடி தான் வச்சுருக்கேன். இது அதிகமாக மெயின்டைன் பண்ண வேண்டியதில்லை. இந்த செடியெல்லாம் செம்பருத்தி செடியில் பார்த்திங்கன்னா நிறைய முக்கு விட்டுருக்கு. இது கூடவே நான் திருநீர் பத்தினி செடியும் வச்சுருக்கேன். குழந்தைகளுக்கு இந்த தலை போட்டு குளிச்சு விட்டால் சீக்கிரம் நலங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. கீழே பார்த்திங்கன்னா புதினா கத்திரிக்காய் செடியெலாம் வச்சுருக்கேன். இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.